Hi guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா ஈஸ்டர். ஆமா, ஈஸ்டர் எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இயேசு வந்து சண்டே அன்னைக்கு உயிர் தெழுந்து வந்தனால தான் ஈஸ்டரை செலிப்ரேட் பண்றாங்க. அமெரிக்காவில் ஈஸ்டர் செலிப்ரேட் பண்ணும்போது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மாதிரி சில ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணுவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி கிளியராக புரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஈஸ்டர் டே நாங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் இந்த vlogல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. பொதுவாக அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்கு எப்படி வீடு டெக்கரேட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஈஸ்டருக்கும் வீடு டெக்கரேட் பண்ணுவாங்க. இது வந்து நாங்கள் சிம்பிளாக பண்ண டெக்கரேட். இந்த மாதிரி பேப்பரில் வந்து பனி ஷேப்பில் கட் பண்ணி கலர் பண்ணிவிட்டு ஈஸ்டர்னு எழுதியிருக்கோம். அப்புறம் வந்து இந்த காட்டன் பால்ஸ் வச்சு டெய்ல் மாதிரி, அப்புறம் கேரட் சாப்பிடணுன்னு கேரட் ஒட்டியிருக்கோம். ஆனால் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி ட்ரெடிஷ்னலாக செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ணுவாங்க, நிறைய எக்ஸ் வாங்கி. இது வந்து என் ஃப்ரெண்ட் இஸ்ரேலேருந்து வந்தவங்க வந்து அவங்க வீட்டில் பண்ணியிருந்த டெக்கரேட் இது. ஈஸ்டர் வந்து விண்டரில் முடிஞ்சு ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிக்குது. ஸ்ப்ரிங் சீசன் எப்படி இருக்குன்னா புதுசாக சன்ஷைன் நல்லாயிருக்கும், மழை பெய்யும், குளிர் அடிக்கும். அதனால புதுசாக இலைகளும் புல்லும் வளர்ந்து வரும். அந்த டைமில் பன்னி நிறையா வெளியே வந்து புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணுற குறிப்பிடுறதுக்காகத்தான் இந்த பன்னி, இந்த முட்டை, ஸ்ப்ரிங் ரிலேட்டடாக இருக்கிற இதெல்லாம் கொஞ்சம் காட்டுவாங்க. இப்போ கொஞ்சம் கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு ஈஸ்டர் அப்படிங்கிறது. நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸ்டர் டெக்கரேட் பண்ணியிருக்கோம். நம்ம ஏப்ரல் மாதம் வந்து ஈஸ்டர் டைமில் எந்த ஸ்டோர்ஸ் போனாலும் இந்த மாதிரி தான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்கும். பன்னி, எக், கேரட், அப்புறம் ஸ்ப்ரிங் சீசனுக்காக புதுசாக வர ஃப்ளவர்ஸ், பிளான்ட்ஸு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து டெக்கரேட் ஐட்டம்ஸ் நிறைய பார்க்க முடியும். இங்கே வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் டோரில் ரீத் மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த டைமில் வந்து ஈஸ்டர் ஸ்ப்ரிங் சீசன் அப்படின்றதுனால இங்கே நிறையா ரீத் இருக்குது. பாருங்கள், இதுலேயும் ஈஸ்டர் ரிலேட்டடான தீமில் தான் இருக்கும். கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் வந்து வேலண்டைன்ஸ் டேயில் ஹார்ட் தீமில் ரீத் பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் எக்கு. கடையில் நிறைய ஆர்டிஃபிஷியல் எக்கு கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து நம்மளும் டெக்கரேட் பண்ணலாம். ஆனால் யூஸ்வலி அமெரிக்காவில் வந்து ரியல் எக்ஸ் வச்சு பாயில் பண்ணிவிட்டு டை பண்ணுவாங்க. அது நேச்சுரல் டை. அதாவது ரெட் கலர் வேணும்னா பீட்ரூட் ஜூஸில் அந்த முட்டையை ஊற வைக்கிறது, க்ரீன் கலரில் ஏதாவது கீரை ஜூஸில் போட்டால் க்ரீன் கலரில் வந்துடும். இந்த மாதிரி நிறைய முட்டையை வந்து நேச்சுரலாக கலர் பண்ணணும். ஏன்னா அதுக்கப்புறம் அதை சாப்பிடணும்ல, அதனால நேச்சுரலாக டை பண்ணிடுவாங்க. கிறிஸ்மஸ்க்கு குழந்தைங்க இருக்க வீட்டில் கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கிஃப்ட் வச்சுட்டு போவார் அப்படிங்கிற ட்ரெடிஷன் இருக்குல்ல, அதே மாதிரி ஈஸ்டருக்கும் ட்ரெடிஷன் இருக்குது. சர்ப்ரைஸாக இருக்கணுங்கிறதுக்காக எக்குக்குள்ளே நம்ம ஏதாவது டாய்ஸோ கேண்டீஸே போடலாம். இது மாதிரி ஓப்பன் பண்ணி இந்த குட்டி டாய் இருக்கும். இல்லை இது மாதிரி உள்ளுக்குள்ளே சாக்லேட் போட்டுருவாங்க. ஆமாம், முட்டைக்குள்ளே குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு வீட்டில் அங்கங்கே ஒழிச்சு வச்சுருவாங்க. வீட்டில் அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க கார்டனில் ஒழிச்சு வச்சுருவாங்க. அடுத்த ஈஸ்டர் அன்னைக்கு குழந்தைங்க கிட்ட சொல்லுவாங்க, வீட்டுக்கு பன்னி வந்துச்சு, அது வந்து முட்டை ஒழிச்சு வச்சுட்டு போயிருக்கு, நீங்கள் போய் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் குழந்தைங்க எங்கெங்கெல்லாம் ஒழிச்சு வச்சுருக்காங்களோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிப்பாங்க. அதை எக்ஹண்ட் அப்படிம்பாங்க. பன்னி வந்துட்டு போயிருக்கு அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்காக நம்ம ஊரில் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து கால் அச்சு வரைவோம்ல, அது மாதிரி ஒரு பன்னி வந்துட்டு போன மாதிரி கால் அச்செல்லாம் அங்கங்கே வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அப்புறம் அது கேரட் சாப்பிட்டு போட்ட மாதிரி கேரட்டை கொஞ்சம் ஸ்க்ராட்ச் பண்ணி அங்கங்கே போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி தான் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ இன்னும் நாங்கள் ஈஸ்டர் டேக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறப்போ பண்ணி பாரு. இன்றைக்கி நாங்கள் வந்து ஓப்பன் கிரவுண்டில் நடக்கிற எக் ஹண்ட் பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ஈஸ்டர் டைமில் அந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் பன்னி வேஷம் போட்டு போகிறத பார்க்கலாம். ஈஸ்டர் எக் இந்த மாதிரி சின்ன பசங்களுக்காக ஓப்பன் கிரவுண்டில் தான் நடக்கும். ஸ்கூல்லையோ இல்லை கம்யூனிட்டி பார்க்கு இல்லை சர்ச் பார்க்கு இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கோம். ஆனால் இந்த தடவை ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து ஹெலிகாப்டரில் ட்ராப் பண்ணுறதை பார்க்க போகிறோம். நாங்கள் யூஎஸ் வந்து 10 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் ஹெலிகாப்டர்லேருந்து எக் ட்ராப் பண்ணுறது எங்கேயும் நடந்ததில்லை. லாஸ்ட் இயர் வந்து சில பக்கம் நடந்ததாக கேள்விப்பட்டோம். பட் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த வருஷம் தான் பார்க்குறோம். கிட்ஸுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்தது. கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேட் பண்ணுற மாதிரியே ஈஸ்டர் ட்ரீயும் பண்ணலாம். இதுதான் எக் ஆர்னமெண்ட். இது வந்து நம்ம கலர் பண்ணி அந்த மரத்தில் தொங்க விடலாம். அதுக்காக தான் எல்லா கிட்ஸும் பண்ணுறோம். இங்கே வந்து 2 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்காக இங்கே எக்ஸ் நிறையா போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பெரிய கிட்ஸோட எடுக்கும்போது பெரிய கிட்ஸ் வந்து நிறையா எடுக்க சான்ஸ் இருக்குது. இவங்களுக்கு சேஃபாகவும் இருக்காது. அதனால் அவங்களுக்கு மட்டும் தனியாக இந்த இடம் கொடுத்துட்டாங்க.
Zebra sounds like or a lizard. Exactly. There's stuff. சின்ன குழந்தைங்கள்லாம் மெதுவாக நடந்து எடுக்கிறதே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ எல்லோரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஹெலிகாப்டர் பக்கம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பட் வெதர் சரியில்லை, கொஞ்சம் சிக்னல் இல்லை அப்படின்ற பிரச்சனைனால கொஞ்சம் லேட்டாக தான் ஹெலிகாப்டர் வந்தது. ஹெலிகாப்டருக்குள்ள நிறைய எக்ஸ் வைக்கிறாங்கல்ல. ஹெலிகாப்டர் லேண்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மூட்டையாவது இருக்கும். அவ்வளோ எக்ஸு வந்து உள்ளே லோட் பண்ணாங்க. மறுபடியும் ஹெலிகாப்டர் மேலே போயிட்டு இப்போது எக்கு ட்ராப் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நேரில் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக எக்ஸ் நிறையா தெரியுது. ஆனால் கேமராவில் க்ளவுடி வெதர் இருக்கனால கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குது. கலர்ஸ் நிறையா தெரில, ஆனால் நிறைய எக்கு விழுந்துகிட்டே இருக்குது. நிறைய மக்களுக்கு பார்த்திங்கன்னா பொறுமை இல்லை. எல்லா எக்ஸும் விழுந்ததுக்கப்புறம் போய் எடுக்காமல் இப்போவே விழுகவே எல்லோரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஹெலிகாப்டர் ட்ராப் வந்து கிட்ஸு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நமக்குமே நேரில் பார்க்க ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு வீடியோ எடுத்தேன். இதில் ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் மக்கள் எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அது உள்ளே வந்து சாக்லேட்ஸு இல்லை கேண்டீஸ் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஹெலிகாப்டர்லேருந்து விழுகும்போது சில இதெல்லாம் எக்கு வந்து சுக்குநூறாக உடஞ்சி பிளாஸ்டிக் பீசஸாக அந்த கிரவுண்டில் இருந்தது. எதுவும் உள்ளே வைக்காத பிளெயின் எக்காக இருந்தால் வெயிட் கம்மியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கும் அவங்க செலோ டைப் போட்டு நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. பட் ஸ்டில் அது வந்து நிறைய இது ஓப்பன் ஆகி பிளாஸ்டிக் பீசஸ் நிறையா இருந்தது. அதை க்ளீன் பண்ணுற வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி இது ஒரு வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம் எல்லோரும். நீங்களும் இந்த vlog பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.